வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு முறை மெடிசனில் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஒரு மருந்து பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பைகாஃப் ஏஎம். இதோட பயன்கள், பக்க விளைவுகள் மற்றும் இதோட விமர்சனங்கள் இன்றைக்கி நம்ம மெடிசனல் சேனலில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அடிவா ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக இருந்தீங்கன்னா கூட நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் அமுத்துங்க. உடனுக்குடனே டே டு டே அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்காக ஃப்ரெண்ட்ஸ் நான் வீடியோ போட்டோன்னே. அடிவா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்த பைகாஃப் ஏஎம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரெண்டு பிராண்ட்ஸாக கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பைகாஃப் டிஎம் ஒன்று, பைகாஃப் ஏஎம் ஒன்று. இந்த ஏஎம் எது சார்ந்துன்னு பார்த்தீங்கன்னா அம்ராக்சல் சார்ந்தன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 விதமான இன்க்ரீடியன்ஸ், அதாவது உள்ளடங்கிய பொருட்கள் வந்து சேர்த்துக்கிறாங்க. அதாவது சால்பியூட்டமால், காபென்சின், அதுக்கப்புறமா அம்ராக்சல் மற்றும் காபென்சின் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து ஒன் டைப் ஆஃப் எக்ஸ்போக்டரான் அண்டு மியூக்கோலைட்டிக்னு சொல்லுவாங்க. அப்புறம் ப்ராங்கியோடைலேட்டர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சுவாச குழாயில் என்ன ஆகும்னா அது வந்து சுருங்கி போயிடும். அந்த சுருங்கி போனதை வந்து விரிவாக்கம் மற்றும் வந்து சுவாசத்தை வந்து சரிப்படுத்தும் முறை வந்து எடுத்து வரக்கூடிய ஒரு மருந்தாக இருக்குது சால்பியூட்டமால் தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த விதத்தில் இந்த சால்பியூட்டமால் வந்து ரொம்ப சீக்கிரமாக நம்மளோட இருமல் மற்றும் வந்து ஆஸ்துமாவை சரி பண்ணுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் மோஸ்ட் ஹெல்ப்ஃபுல்லான ஒரு மருந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சால்பியூட்டமால், டெர்பியூட்டலின்னு சொல்லுவாங்க. அந்த 2 மருந்தில் இதோ வந்து ஒரு சால்பியூட்டமால் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஒரு டெரிவேட்டிவில் சால்பியூட்டமால் மற்றும் டெர்பியூட்டலின் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சீக்கிரமாக உங்களோட இருமல் வந்து கம்மியாகும்னு பார்த்திங்கன்னா ஒரு இன்றைக்கி நீங்கள் ஒரு 5 ml நைட்டில் ஒரு 5 ml எடுத்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு 100%ல் வந்து ஒரு 10% அப்படி குறைஞ்சிட்டே வரும். கண்டிப்பாக இதோட எடுக்கக்கூடிய ஒரு எவ்வளோ டேஸ் எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா 1 வீக் எடுத்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக உங்களோட ஜலதோஷம் மற்றும் வந்து இருமல் கெட்டி இருமல் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து ஃப்ளகம்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ரொம்ப இரும்பி என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா நெஞ்சில் வந்து எரிச்சல் இருக்கும், அரிப்பு இருக்கும். அப்புறமா வந்து ரொம்ப காலஸ் அந்த இரும்பல் கூட வந்து குறைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த ஒரு பைகாஃப் ஏஎம்க்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து 3 விதமான இன்க்ரீடியன்ஸ் எக்ஸ்பெக்டோராண்டாக இருக்குது, ப்ராங்கியோடைலேட்டராக இருக்குன்னு பார்த்திங்கன்னா மியூக்கோலைட்டிக்கும் இருக்குன்னு பார்த்திங்கன்னா இந்த காலியை வந்து ஃபஸ்ட்டு வெளியே தள்ளக்கூடிய தன்மை தான் வந்து இந்த ஒரு அம்ராக்சல் மற்றும் காபென்சின் இருக்கக்கூடிய ஒரு நன்மை ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட மெயினான யூசஸ் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறமா நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்திங்கன்னா இதோட சைடு எஃபெக்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம நீண்ட நாட்கள் எடுக்கிறோமே, இது செல்ஃப் மெடிக்கேஷன் செய்யலாமான்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மருத்துவ சார்ந்து எடுக்கலாம். இல்லைனா வந்து ஓடிசி மெடிக்கேஷனில் கூட கொடுக்கக்கூடிய சான்சஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட சைடு எஃபெக்ட்ஸ் என்ன ஆகும் நமக்கு நீண்ட நாட்கள் எடுக்கிறோமே பார்த்திங்கன்னா, இது வந்து கை கால் உதறதுக்கு ஸ்டார்ட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். மீன்ஸ் வந்து அதரும் அப்புறமா வந்து அப்புறம் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகும், அப்புறமா ஷேக்கினஸ் ஆகும், மற்றும் வந்து டிசீனஸ் மீன்ஸ் வந்து ரொம்ப தூக்கமாக இருக்கும். இது எடுத்திங்கன்னா டேகிகார்டியா, இன்க்ரீஸ்ட் ஹார்ட் பீட் மீன்ஸ் வந்து ரத்த அழுத்தம் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் சான்ஸ் இருக்குது. அப்புறமா நாசியா, கொமட்டல், வாந்தி மற்றும் வந்து கேஸ்ட்ரோஎன்ட்ரைட்டிஸ் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்து விளைவிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த ஒரு மருந்துக்கு இருக்கும். ஏன் அது எப்போ வரும் இந்த மாதிரியான பிரச்சனைகள்னு பார்த்திங்கன்னா நீண்ட நாட்கள், அதாவது பார்த்திங்கன்னா ஒரு சில நாட்கள் இல்லாமல் நீண்ட நாட்கள் ஒரு 6 மாதங்கள் கண்டினியூஸாக டெய்லியும் நீங்கள் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து விளைவிக்கும் ஆகும் சான்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக செல்ஃப் மெடிக்கேஷன் செய்வது கண்டிப்பாக தவிர்க்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கூட ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி டாக்டர் எந்த மாதிரியான ஷெடியூல் சொல்கிறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னாவே தாராளமாக உங்களோட நோய்களை எல்லாம் வந்து சீக்கிரமாக ரொம்ப நிவாரணம் கொடுக்கக்கூடிய நன்மை வந்து டாக்டர்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட டிஸ்கிரிப்ஷன் முடிஞ்சு நம்ம சேனலில் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து ஒரு மெயின் ரெக்வஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1,50,000 நியர்பை சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறீங்க. ஆனால் வந்து ஒரு வீடியோவுக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு 200 வியூஸ் அந்த மாதிரி தான் வியூஸ் வருது. கண்டிப்பாக ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட் என்னென்னு பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்க கூட தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய இன்ட்ரெஸ்ட்டும் வந்து அதிகமாகும். நான் வந்து டெய்லியும் வீடியோஸ் நான் வந்து உங்களுக்காக டெய்லியும் வந்து 2 வீடியோஸ் இருக்குது. கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளோட சேனலுக்கு. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப முக்கியமான ஒரு இது வந்து உங்களோட சப்போர்ட் தான் நம்மளோட சேனலின் மேன்மைக்காக. நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.